கேரளாவின் களமச்சேரியில் குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்த்தப்படுவதற்கு முன் அப்பகுதியில் சென்ற காரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதுகுறித்த விவரங்களோடு செய்தியாளர் சதாம் இணைப்பில் இருக்கிறார். சதாம், குண்டுவெடிப்பு நிகழ்த்தியவர்கள் அவர்கள் குறித்து இதுகுறிக்கும் ஏதேனும் தகவல்கள் தெரிந்திருக்கிறதா? இது குறித்த விவரங்களை வழங்கலாம். வணக்கம். அதாவது கேரள மாநிலம் கொச்சி அருகே களமச்சேரி பகுதியில் கடந்த 27ஆம் தேதி முதல் நடைபெற்று வந்த ஜெபக்கூட்டம் தொடர்ச்சியாக இன்று சுமார் 2500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற ஜெபக்கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. இன்று காலை 9:30 மணியில் திடீரென 3 முறை பலத்த வெடிச்சத்துடன் வெடிகுண்டு வெடித்து இந்த வெடிகுண்டு விபத்தில் ஒரு பெண் உயிரிழந்ததோடு மற்றும் 5 பேர் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. இதில் 50க்கும் மேற்பட்டோர் ஆங்காங்கே உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனை தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். 3 முறை பலத்த வெடிச்சத்துடன் வெடித்துள்ள நிலையில் வெடிகுண்டாக இருக்கலாம் என சந்தேகம் இருந்த நிலையில் கேரளா காவல்துறையினர் தீவிரவாத தடுப்பு குழுவும் களத்தில் ஆய்வு செய்து வருவதோடு தேசிய புலனாய்வு முகாமை போலீசாரும் விசாரணையில் ஈடுபட்டிருந்தனர். தற்போது வெடிகுண்டு விபத்து ஏற்பட்ட ஜெபக்கூட்டத்தில் நடத்திய ஆய்வில் வெடித்தது வெடிகுண்டு என ஐஇடியின் அதாவது இம்ப்ரூவ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் என டிஃபன் பாக்ஸ் வெடிகுண்டுகள் என ஐஇடி தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் குறைந்த தீவிரம் கொண்ட வெடிப்பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ள முதற்கட்ட விசாரணை தகவல் வெளியாகி உள்ளது. முதற்கட்ட விசாரணைப்படி திட்டமிட்ட தாக்குதலாக தெரிகிறது என போலீசார் தெரிவித்தனர். தற்போது களமச்சேரி ஜெபக்கூட்டம் நடந்த வளாகத்திலிருந்து வெடிகுண்டு வெடிப்பது அதற்கு முன்னதாக புறப்பட்ட சென்ற நீல கலர் கார் சென்றுள்ளது. அதனை தேடும் பணியிலும் போலீசார் தீவிரம் காட்டியுள்ளனர். எர்ணாகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஆலப்புழா, கோட்டயம், கோழிக்கோடு மாவட்டம் கடுமையான வாகன பரிசோதனை நடைபெற்று வருகிறது. அதே போல தமிழக கேரள எல்லைகளான 6 மாவட்டங்களிலும் போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் இப்போ கண்ணூர் ரயில் நிலையத்தில் சந்தேகத்தின் அடிப்படையில் குஜராத்தை சேர்ந்த ஒருவர் தற்போது